கௌதமே ஹலோ தோ இப்போ அவள் தான் நீ ஜிலோ ஏமேரா நான் சாமி உன் திறமையை நீ காமி அதுவும் எட்டி பார்க்குது மாமி இது சாடா கூட்டா கோமி டேய் எம்ஜிஆர். ஹாய் ஹலோ வணக்கம். இது இங்கே நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா டாப் 5 அப்கமிங் ஈவெண்ட் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம முதல்ல என்ன பார்க்குறோன்னு கேட்டிங்கன்னா பேக் பேக் விட்டுருக்காங்க. அதுவும் 500 டைமண்ட்ஸ் மங்கி பேக் பேக் மாதிரி விட்டுருக்காங்க. பார்க்க கொஞ்சம் வேறு லெவலில் தான் இருக்குது. மங்கி ட்ரம்ஸ் கட்டுற மாதிரி லெவல் 2 வந்து இந்த அதுக்கடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த ரேர் பண்டில் திருப்பி ஸ்டோர்லேயே விடுறாங்க guys. அதெல்லாம் மறக்காமல் எடுக்க ட்ரை பண்ணுங்கள். அப்கமிங் ஈவெண்ட்டில் இது ஸ்டோர்லேயே சேவ் பண்ணியிருக்காங்க guys. அதெல்லாம் கம்மி டைமண்ட்ஸ் தான், பார்க்கவே வேறு லெவல் பண்டில் guys இது. அதுக்கடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா இப்போது ஷேர் அமௌண்ட்டுக்கு வந்து 60% ஆஃபர் விட்டு நம்மளுக்கு வரப்போகுது guys. அது வந்து 199 டைமண்டில் கிடைக்குது guys. பார்க்கவே கொஞ்சம் வேறு. அதுக்கடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா மேஜிக் க்யூப் வந்து இந்த புது பண்டில் ஸ்டோர் பண்ணுறாங்க guys. பார்க்கவே கொஞ்சம் வேறு லெவலில் இருக்குது, பார்க்கவே கொஞ்சம் ஒர்க்காகவே இருக்குது பாருங்களேன். அதுக்கடுத்து நம்ம என்ன பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா கட்டானா வந்து நமக்கு கிரியேட்டில் தர போகிறாங்க guys. எல்லாம் மறக்காமல் எடுக்க ட்ரை பண்ணுங்கள். கட்டானாவே வேறு லெவல். அதுக்கு சைட் எஃபெக்ட் வேறு கொடுத்துருக்காங்க guys. எல்லாம் மறக்காமல் ட்ரை பண்ணி எடுக்க ட்ரை பண்ணுங்க guys. நம்ம அப்கமிங்கில் வருது guys. இது